பிரைஸ் தி லார்ட். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ரெடிமர் மினிஸ்ட்ரி மூலியமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்று நாம் பரிசுத்த ஆவியாகியவர் நம்முடைய வாழ்வில் இருந்து செய்யும் நன்மைகளை குறித்து பார்க்க போகிறோம். யோவான் 14வது அதிகாரம் 26வது வசனத்தின்படி, என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளன் எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். பரிசுத்த ஆவியாகியவர் நம் வாழ்வில் இருக்கும் பொழுது சகலவற்றையும் நன்மைக்குரிய காரியங்களை போதித்து நம்மளை வழிநடத்துவார். இரண்டாவதாக, யோவான் 16வது அதிகாரம் 13வது வசனத்தின்படி, சத்திய ஆவியாகிய அவர் வரும்பொழுது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை வழி நடத்துவார். கர்த்தர் நம் வாழ்வில் இருக்கும் பொழுது நம்மளை சகலவித சத்தியத்துக்குள்ளும் நம்மளை வழிநடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். அதே அதிகாரத்தில் அவர் தம்முடைய சுயமால் பேசாமல் தம் கேள்விப்பட்ட யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அவருக்கு தெரிந்த நமக்கு வரப்போற கஷ்டங்களை அவர் முன்னக்கூடியே நம்மளுக்கு தெரிவிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பரிசுத்த ஆவியாகியவர் அவர் வரும்பொழுது, அவர் நம் வாழ்வில் இருக்கும் பொழுது நம்மை போதித்து சத்திய வழிக்குள் வழி நடத்தி நமக்கு வரப்போகிற காரியங்களை முன்னக்கூடியே அறிவிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நான்காவதாக, யோவான் 16வது அதிகாரம் 18வது வசனத்தின், அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அவர் நம்மளை கண்டித்து உணர்த்தி நம்மை நல்வழிப்படுத்தி நீதியின் வழியில் வழி நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். ஐந்தாவதாக, ஏசாயா 59வது அதிகாரம் 19வது வசனத்தின்படி, அப்பொழுது சூரியன் அஸ்தமிக்கும் திசை தொடங்கி கர்த்தரின் நாமத்துக்கும் சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அவருடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள். வெள்ளம் போல் சத்துரு வரும்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அவருக்கு விரோதமாக கொடியேற்றுவார். பரிசுத்த ஆவியாகியவர் நம்முடன் வாழ்வில் வரும்பொழுது நம்மை போதித்தும் சத்திய வழிக்குள் நடத்தியும் நமக்கு வரப்போற நன்மைக்கேத காரியங்களையும் தீமைக்கேத காரியங்களையும் முன்னக்கூட்டி அறிவித்து நம்மை கண்டித்தும் நமக்கு வெற்றி சிறக்க பண்ண அவர் வல்லவராக இருக்கிறார். ஆமீன், ஹல்லேலூயா. இந்த வீடியோவை பார்க்கும் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் பரிசுத்த ஆவியானவர் என்றென்றும் நடத்துவாராக. ஆமென். நம் வாழ்வில் தோல்விகளோ அல்லது கஷ்டங்கள் வந்தாலும் ஆவியானவர் சத்ரு முன் சென்று நம்மை வெற்றி சிறக்க பண்ண அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த ரெடிமர் மினிஸ்ட்ரி மூலியமாக அநேக பேரை கர்த்தர் ரட்சிப்பாராக. ஆமென்.